மேலே வந்து கூலிங் இருக்கும், கீழே கூலிங் வரலனாக்கா இங்கே வந்து ஃபுல்லாக வந்து அரெஸ்ட் ஆகிட்டு இருக்கும். என்ன அரெஸ்ட் ஆகிருக்கும்? ஐஸ் கட்டில் இங்கே ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த காற்று வர இடத்த வந்து எடுத்து க்ளீன் பண்ணணும். திரும்ப ஃப்ரிட்ஜை ஆக்சுவலி ஒரு 2 ஹவர் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணால், அது ஒரு டோர் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணாலும் ஓகே. நம்ம என்ன பண்ணலாம், அதை கைட்டி எங்கே எப்படி அரெஸ்ட் ஆகிருக்கு ஐஸ் கட்டியை நம்ம பார்க்கலாம். என்னன்னாக்கா எல்லாம் பட்டன் டைப் தான். நம்ம இதை வச்சு இங்கே ஒரு ப்ரெஸ் பண்ணி நீட்டாக எடுத்திங்கன்னா அப்படியே இது வந்துடும். அப்புறம் இதில் ஒரு 2 ஸ்க்ரூ இருக்கும், இதை லூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். முதல்ல ஃப்ரிட்ஜை ஸ்க்ரூவை கட்டி வச்சு இங்கே பாருங்க ஐஸ் கட்டி ஐஸ் ஃப்ரீஸ் ஆனதால் கூலிங் வந்து கீழே வந்து சர்க்குலேஷன் ஆக மாட்டேது. அது இதனால தான் வந்து ஃப்ரிட்ஜ் ஒரு 1 ஹவர் 2 ஹவர்ஸ் ஆஃப் பண்ணி வச்சா கொஞ்சம் சர்க்குலேஷன் ஆகும். இதுக்கு மெயின் தீர்வு இங்கே பாருங்கள், ஏர் சர்க்குலேஷன் ஆகிற இடம் எல்லாமே ஃபுல்லாக சாப்பாடு அது இதுன்னு இறங்கிட்டு. இதை நம்ம என்ன பண்ணணும், நல்லா கொஞ்சம் நேரம் வந்து ஐஸ் எல்லாம் கரையட்டும், கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணலாம். இது டெம்பரரி சொல்யூஷன். இது பண்ணிங்கனாக்கா ஒரு 1 மந்த்துக்கு ஓடும். பர்மனெண்ட் சொல்யூஷன் நம்ம ஒரு டெக்னீஷியனை கூப்பிட்டு பார்க்குறது பெஸ்ட்.